அப்படியே அவங்க ஆட்சி தான் அதுவும் ஆட்சி தான் அடுத்த நெட்டி பாப்பினும் படி வேற இவங்க வந்து மரத்தை அப்படி சொல்லி குளிப்பி தொப்பு தப்புன்னு பறக்க மாட்டுதானே மாசம் சாப்பிட்றதா கொண்டே விற்கிறவங்களாக்கும் பிரச்சனைக்கு தான் ஸ்பேஸ் பாருங்க எவ்வளோ மீன். வெல்கம் டு சந்தோஷ் வியூ. ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். ரொம்ப தூரமான இடம் பார்த்தீங்கன்னா. ஸோ சாவக்கச்சேரியெல்லாம் தாண்டி ரொம்ப தூரம் போகணும். ஸோ சைக்கிளில் தான் போய்கிட்டு இருக்கோம். ஸோ மேப் பார்த்து தான் போகிறேன். எந்த இடத்துக்கு போய்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பேர்ட் வாட்சிங் பார்க்குற இடம் பார்த்தீங்கன்னா சரசாலை இன்னொரு இடம் ஒன்று இருக்குது. ஸோ அதை பார்த்தீங்கன்னா சாவக்கச்சேரியெல்லாம் தாண்டி ரொம்ப தூரம் போகணும். பட் நான் சைக்கிளில் போகிற பிளானில் இல்லை. பட் ஓகே இன்றைக்கி சைக்கிளில் பேசுமா ட்ரை பண்ணலாமே, எவ்வளோ தூரம் தான் இருக்குது பார்க்கலாம். அது மேப்பில் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு போகிறேன். ஸோ அந்த கோமாய் படத்தில் முடிஞ்ச மாதிரி இங்கே தான் 10 கிலோவில் தான் போய் முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். பட் கொஞ்சம் தூரம் தான் வந்திருக்கேன். பட் இன்னும் டயர்டாக இருக்குது. பார்க்கலாம், இன்னும் கொஞ்சம் தூரம் போய்கிட்டே இருக்கலாம். ஸோ இப்போ தான் பார்த்திங்கன்னா நல்லூர் நுழைவாயில் அந்த வாசல்கிட்ட வந்திருக்கோம். இதெல்லாம் பார்த்தா தெரியும் தான் நல்லூர் கோயிலுக்கு வர நுழைவாசல். ஸோ இப்போ தான் அதுக்கிட்ட வந்திருக்கோம். இன்னும் கொஞ்சமாக நிறைய தூரம் போக வேண்டி இருக்குது. பார்க்கலாம். இப்போ மெயின் ரோட்டுக்கிட்ட வந்துட்டோம். ஸோ சாவக்கச்சேரி உள்ள போட் இருக்குது, அதை தாண்டி வந்துட்டோம். ஸோ ரோட்டை பார்த்திங்கன்னா ஒரு கிலோமீட்டருக்கு அங்கே பார்த்திங்கன்னா ஒரு போலீஸெல்லாம் நிற்கிறாங்க. ஸோ ஏன்னு தெரியலை. பார்த்தா நடு வெயிலாகவும் இருக்குது பாருங்க. பார்த்தீங்கன்னா இப்போ கண்டி ரோட்டுக்கிட்ட நிற்கிறோம். ஸோ கண்டி மெயின் ரோட்டில் போய் கொண்டிருக்கிறோம். சாலை என்ற இடம் பார்த்திங்கன்னா குருவிக்காடு. ஸோ அந்த குருவிக்காடு தான் அங்கே தான் போய் பார்க்க போகிறோம். அங்கே பார்த்து நிறைய பேர்ட்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்க்கலாமே தான் இன்றைக்கி வலிக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா 11 மணிக்கிட்ட ஆச்சு. ஸோ 11 மணியும் தாண்டியும் ஆச்சு. ஸோ போய்கிட்டு இருக்கிறோம். பார்க்கலாம் இன்னும் எவ்வளோ தூரம்னு. பாருங்க செம்ம அழகாக இருக்குது. இன்னும் போல இருக்குன்னு கொஞ்சம் தூரம் பார்க்கலாம். கிட்ட வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்துட்டேன். நீங்கள் என்னடா அன்னைக்கிட்ட தூரத்துக்கு ஒன்றையுமே காலையில் யோசிப்பீங்க. அதுதான் நானுமே யோசிக்கிறேன். இவ்வளோ தூரம் மினக்கிட்ட வந்து வீடியோ எடுக்கலாமா போச்சுன்னா ஒன்றுமே செய்யலாது. அங்கே பாருங்க. ஓ மை காட், இதைத்தானே நான் பார்க்க வந்தேன். சூப்பராக இருக்கு. வா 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 நைஸ். பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா வந்துட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னா சைக்கிளில் தான் வந்திருக்கோம். ஸோ ஒரு தூரம் வந்துட்டோம். இதுதான் குருவிக்காடு. ஸோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே காடு தான். ஸோ அதான் குருவிக்காடு. பட் பார்த்தீங்கன்னா குருவியல் பார்த்தீங்கன்னா அவ்வளோன்னு கண்ணுக்கு தெரியலை. ஸோ ஒரு கொஞ்சம் தான் தெரியுது. பட் ஒரு அண்ணன் அதில் மீன் பிடிச்சிட்டு இருந்தார். ஸோ அவர்கிட்ட போய் கேட்கலாம். ஸோ என்ன மாதிரி மீன் பிடிச்சிட்டு இருக்காரு. ஸோ அதை பார்த்தேன். ஸோ அதை கதைக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். பார்க்கலாம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஓகே இவ்வளோ மீன் இதுக்கு இருந்தேன். இதுக்கு இந்த மீன்களா? இதுக்குள்ள இந்த மீன்களா? ஸ்பேஸ் பாருங்க இவ்வளோ மீன் உண்டு. சமைக்கிற மீன் தானே? சமைக்கலாம். அது பிடிக்கும். சரி அடி வர்றாங்க குழம்பு கேட்டதுக்கு பிடியும் கொண்டு 500 கிலோ இல்லை 1000 கிலோ பிடியும் கொண்டுக்கிறாங்க. இங்கே குறிப்பிட்ட இடங்கள்லாம் சாப்பிடுங்க. எல்லா இடங்கள்லாம் சாப்பிட்றோம் இல்லை. அப்படி அங்காளுக்கு தொகையா அவ்வளோ அனுப்பலாம். எவ்வளோ நேரம் ஆச்சு பிடிக்க? இது 5 மணிக்கு வாங்கினேண்ணா. விடிய 5 மணிக்கு? அப்படி தான் நினைச்சுருவோம். ஒன்றுக்கு விட்ட விட படாது. விட்டு கொண்டு போகிற லைனாக விட்டு கொண்டு போனால் இப்போ இதுலேருந்து நீங்கள் வேறு இந்த முடக்கு மட்டும் போனோம்னால் ஒரு விட்டு வண்டி நின்றுட்டு டியூப்பில் ஏறி வந்துட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு அங்கே பார்த்துன்ற ஒரு 10-15 ரூபா செய்கிறேன். திரும்பி போய் டியூப்பில் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு திருப்பி ஒரு மணி நேரம் திருப்பி அங்கே அடுத்த ட்ரிப் பார்க்கணும். அப்படியே 4 ட்ரிப் நடந்து பார்க்க விளம்பந்துச்சு. தண்ணி கூட இருந்துடுறேன். மழை பின்மழை எல்லாம் தண்ணி கூட வேண்டாம். விட்ட உடனே எல்லாம் பாட்டு
விட்டு கொண்டு போய் தோயா பட்டுறேன் அடைஞ்சு போய் கிடக்கும் புரிதல் அடிக்கணும் போயிட்டு வரேன் நான் எல்லாம் படிக்க நம்ம வீட்டே போகிறேன் வெறும் தண்ணி கூடுறதுனால இது கேமீனா போட்டோ எடுக்க போகிறேன் வாரம் வீடியோ யூடியூப் சேனல் வச்சுருக்கோம் நல்லூரில் இங்கே சைக்கிளில் வர அது சரி ஏன் பைக் இல்லையே பைக்கில் ஆத்தியம் பார்த்தோன்னுண்டா ஒன்றும் செய்யலாம் சரி இதை படுத்து எடுக்கலாம் ரைட்டு துடிக்குது இல்லை அதுக்கு தான் இந்த நெட் கொண்டு வர இல்லாட்டி செத்து அவிஞ்சு வந்தோம் நாங்கள் வேணா 2 தூங்க போய் இந்த மீன் கரையை கொண்டு தான் பிரயோசனப்படுத்துகிறோம் இனி இவங்க இப்படி ஐஸ் அடிக்க அப்படியே உயிராயிருக்கு இல்லாட்டி படுத்து போயிருக்கோம் மீன் அங்கே மார்க்கெட்டுக்கு சரி வர அப்படியே 5 மணிக்கு வந்து இப்போ தான் பழிக்கிறீங்க 5 மணிக்கு வந்து இப்போ இதுதான் சாப்பாடு தான் இனி போய் தான் காலேஜ் சாப்பிடுவோம் ஐயோ எங்கள் இடம் இதான அலவட்டி கரைவட்டி இப்போ குருவிக்காடை முந்தியில் இப்போ குருவிக்காடை முந்தியா மீனுக்கு பேர் குருவிக்காடனே தெரியாது இந்த நெல்லை இந்த வார போய் வந்து பிடிக்க வழிக்கிறாங்க பறவை மோசம் குருவிக்காடை பிடிச்சி நாசமாக்குறேன் அதுக்கு பிறகு தான் அது குருவிக்காடாக்கினா போல கொஞ்சம் அனுமதி எல்லாரும் ரங்குற கொஞ்சம் உள்ளப்படி மீன் பிடிக்கிறது மட்டும்தான் ரங்குறான் தேவையில்லாக்கெல்லாம் உள்ள போனால் பிரச்சனை முதல்ல அது தேவைன்னா பிடிக்க போகிறோமாங்க கொண்டு போறேன் முதலையும் இருக்கு இந்த வெள்ளை இந்த ரோட்ல போய் இந்த வெள்ளைக்காளி இருக்குல்ல இது முழுக்க ஆக்க படுத்துட்டு போய் இந்த வெள்ளைக்காளி முழுக்க ஆகந்த பீதான் முதலைந்து இறங்கினா சரி கதை எங்களுக்கு பழகி போகுது காட்டி எல்லாம் கொஞ்சம் பயப்படுங்க முன்னால நின்று பார்க்க அப்படியே பார்க்க ரோட்டு வேலை நிற்கும் ரோட்டு வேலை இதாவது ரோட்டு வேலை பழக்கம் நம்மளுக்கு வாகன மேலே லைட் வெளிச்சத்தை கண்டு நேரம் கொண்டு எல்லாம் குதிப்பினோம் இப்படியே உருளை குத்தி உருண்டே இருக்க முடியும் உருளை குத்தி இறங்கி இந்த வாகனங்கள் இருக்குது சனிஞ்சிருக்கேன் இந்த லைன் மூணு இப்படிதான் ஆகல பாதிக்கும் இந்த சந்தி முழுக்க நீங்கள் பிஸியாக போகிறீங்களோ தெரியல நான் இது வீடியோ எடுக்க தான் வந்தேன் அப்போ ஒரு 1 hour வருவீங்க இந்த ரஜகடை வச்சுக்கலாம் அவர் படிக்கும் கோழி கடை கனகம்பள்ளி சந்தியில் கழிவு கொண்டு இந்த மதவுக்கு வருவான் இல்லை நின்றுக்கண்டா ஒரு 100 முதல்ல பார்ப்பீங்க இப்போ கொஞ்சம் நின்றுட்டா அப்படியே நிற்க வந்து அப்படியே ஒரு சிவத்தை நெட் கூட வச்சுக்கிறான் மேலே உள்ள கோழி இருக்கு மேலே அந்த குடல்கள் தோல்வி கொண்டு வரணும் அப்படி ஒரு பேப்பரத்துக்கு உள்ள போட்ட உடனே முதல்ல எல்லாம் உங்க இருந்து சும்மா படுத்துருங்க கையில படுத்துருங்க குட்டு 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 வந்து சும்மா பையெல்லாம் பிச்சு ஒரு 100 மேல வரும் போய் 2 பாருங்க ஒரு 1 hour 2 hour சனிக்கிழமை இந்த மார்க்கெட் இருப்பான் நினைப்பாரு ரசிச்சுக்கிட்டு இருப்பான் வருவான் பாருங்க போடிய அப்ப 2 பாப்போம் கொஞ்ச நேரம் என்ன நேரம் இப்ப 12 அவன் கொஞ்சம் லேட்டா கடை வச்சுக்கிறானா நாங்களே மீனை கொண்டு வந்து டியூப்ல இருக்க வந்தான் உடனே நிப்பாட்டினா போடுவோம் எங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பு ஆபத்து கூட முந்தி போடுறோம் இப்போ உடச்ச அப்புறம் உள்ள போட்டு இந்த கணக்கு தான் போடுறோம் அப்படியே போட்டு இந்த ரத்த உடக்கு பட்டுங்கள்ட்டா சைஸாக பார்க்கலாம் விரும்பின சைஸுக்கு பார்க்கலாம் 6 அடியிலிருந்து 15-20 அடி மட்டும் நீங்கள் விரும்பின சைஸுக்கு பார்க்கலாம் நீங்கள் மீன் பிடிக்க போய் பிரச்சனை இல்லை கொஞ்சம் அதுதான் வேலையை விட்டுண்டோம் வேலையோட நான் விட்டு அங்கே மதவு கிட்ட போய் இங்கே வந்து மீனை பிடிச்சி இழுப்பேன் நான் திரும்பி வந்து டியூப் எப்படி தண்ணியில் தூக்கி கொண்டு அடிச்சு கொண்டு போயிட்டேன் அறுத்து கொண்டு போவோம் வேலையை பிடிச்சு கொண்டு போய் கொண்டு இருக்கும் திரும்பி நான் அங்கே போனோன்னா திருப்பி வந்து மீன் பட்டு அது சில அடிக்க அது எங்கே இருந்தாலும் வந்து மரம் தானே சாதாரண பிரச்சனை ஆகும் அது உள்ள வைக்கிற வந்துட்டு திரும்பிடுறாங்க இதுக்கெல்லாம் பெரிய நாள் இன்னும் உள்ளுக்கெல்லாம் இருக்கணும் வாழையிட உள்ளுக்கு போனால் வாழையிட அப்படி ரிவர்ஸில் கொண்டு உள்ள வாழை விட்டுட்டு தலையை வச்சுட்டு மேலே போட்டு கேள்விப்பட்டா நம்பிடு இதுக்கு முதல்ல இடம் தோக ஒரு படியா நிலம் படிக்க முன்னா கொஞ்சம் ஏழியா வந்தீங்கன்னு சொன்னால் ஆகல வேறு வெயில் காஞ்சி வந்து நல்லா குளிர் காஞ்சி வெளியில் வைக்கல கொஞ்ச நேரத்தாலே அப்படியே எங்கட வாகனம் வச்சதை கண்டோடனே ஒரு விட்டு டிப்பி இறங்கண்டே தப்புக்கிட்டோன்னா குதிச்சாதான் தான் ஜெட் மாதிரி போகும் தண்ணியில் இறங்கினோடனே அடைஞ்சாரு இறக்கி மிதக்க மட்டும் கிட்ட இறக்கி வந்துக்கும் பச்சை அந்த நேரம் வச்சு சார்ஜ் அடிக்கலாம் தெரியும் நெட்டி பாப்பினும் படி வேற இவங்க வந்து மரத்தை பிடிச்சி குளிப்பி தோப்பு தப்பு பறக்க மாட்டுதானே மாசமா சாப்பிடுறதா கொண்டே வைக்கிறவங்களாக்கும் ரசிக்கு அதால போலீஸ் இதந்த பந்தாப்புல பிடிச்சா குற்றம் கொண்டு அடிச்சுட்டாங்களா பறவையை பிடிச்சால் பயனன்றதோட அக்கா சரி அக்கா ஒரே அதோட வரையில சைக்கிளை கொண்டு வரவங்க இப்படி உள்ள இறக்கி வந்து மரத்துல உள்ள போட்டு சைக்கிளையும் கொண்டு வந்து கரையில காட்டு உள்ள கொண்டு போட்டுட்டு உள்ள வருவாங்க கீழே ஒரு பேக்கை வச்சு நிற்பான் மேல மரத்துல ஒரு முருகன் வருவான் போட்டு மர கட்ட அப்படி சொல்லிப்பா அது கரமங்க கத்திக்கொண்டு பறக்க மாட்டேதானே விராத்து கொஞ்சம் அடிச்சு விடுவான் தள்ளி விடுவான் முழுக்க விழுந்து ஓடுங்க பார்க்க பயிர் வேறதாம இருக்கும் தூக்கி கொண்டுவாங்க சரி பார்த்துருப்பீங்க அந்த அண்ணா கதைச்சதை பார்த்துருப்பீங்க ஸோ அந்த அண்ணா சொல்ல வரதை பார்த்தீங்கன்னா
இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய மீன் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா எவ்வளோ மீன் பிடிச்சாருன்னு பார்த்தீங்கன்னா துடிச்சிக்கிட்டே இருக்குது. ஸோ பார்க்கவே வேறு லெவலில் இருந்துச்சு மீனெல்லாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முதல்ல, ஸோ இதுக்கு முதல்ல இருக்குது நிறைய நியூஸ் கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய பார்த்துருக்கேன். பட் பார்த்தீங்கன்னா நம்பலை. ஸோ என்ன கண்ணால் பார்க்க மாட்டேன், ஸோ யாருமே நம்ப மாட்டாங்க. ஸோ இங்கெல்லாம் முதலையா இருக்கா, ஸோ அப்படி ஒரு டவுட்லாம் இருந்தால், ஸோ அந்த அண்ணா பார்த்திங்கன்னா சொல்கிற விதத்தை பார்க்க முதல்ல இருக்குது, கன்ஃபார்மாக இருக்குது. ஸோ அவர் சொல்கிறத பார்க்க நல்லா புரியுது, முதல்ல இங்கே இருக்குது. பட் ரோடு பின்னிற டைம், ஸோ அந்த மத்தியான டைம் போல் பார்த்தீங்கன்னா ரோட்டில் படுத்து இருக்குமா. ஸோ பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரங்க அந்த சன் பாத் எடுப்பாங்கள்ல, ஸோ அதே மாதிரி ரோட்டில் படுத்து இருக்குமா அப்படின்னு அந்த அண்ணா சொல்கிறாரு. கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்த்தா அந்த இறைச்சியல் வெட்டுவாங்க பார்த்தீங்கன்னா, இறைச்சி சட்டை, இறைச்சி எலும்புலாம் கொண்டு வந்து வெட்டுவாங்களாம். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அந்த முதல்ல அந்த வாசத்துக்கு பார்த்தீங்கன்னா வெறும், ஸோ அந்த இதில் பிச்சு அந்த பேக் அப்படி தின்னுமா. ஸோ அப்படியே ஒரு வீடியோ எடுக்க சொன்னார் என்ன. ஸோ கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆக்களே இல்லை. ஸோ வீடும் இல்லை பாருங்கள், ரொம்ப இதாக இருக்குது. ஸோ ரொம்ப அமைதியாகவும் இருக்குது, ரொம்ப ஆக்களாக இருக்குது, ரொம்ப நடு வெயிலாகவும் இருக்குது. இது வந்துட்டோம், அவ்வளோ தூரம் வந்துட்டோம். ஸோ கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி அதை பார்க்கலாம். ஸோ என்னென்ன எடுக்கிறாரு, ஸோ முதல்ல இருக்கா. ஸோ கண்ணால் 2 பேர் பார்த்து அவ்வளோ தூரம் வந்ததுக்கு, ஸோ பார்க்க தான் ஒன்று வெயிட் பண்ணி ஓகே பார்க்கலாம். ஓகே ஸோ செஞ்சால பாருங்க. ஸோ அந்த அண்ணா சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. முதல்ல இருக்குது ஓகே, பட் காலை கையை பிச்சு தின்றுமான்னு ஒரு பயமாக இருக்குது. ஸோ பாருங்கள், கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் தண்ணி தான். பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள தான் இருக்குன்னு சொன்னார், தலையை நீட்டிக்கிட்டு இருக்குன்னு சொன்னார். பட் அந்த கண்ணுக்கு எதுவுமே தெரியல. பட் எல்லாம் பதுங்கிருப்போம் இந்த மரங்களுக்குள்ளே. மக்கள் சத்தத்தை கேளுங்க. இதெல்லாம் எங்கேயாச்சும் இருக்கீங்களா அப்படின்னு அப்படி பார்க்கலாம். சைக்கிள் அதில் நிற்கிது, சைக்கிள் பேக்கு. ஸோ இதுக்குள்ளே தான் நிற்கும் அந்த முதல்ல. பட் என்கிட்ட கண்ணுக்கு எதுவுமே தெரியல, கொஞ்சம் பொறுமையாக தான் வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ பாருங்க, ரொம்ப அமைதியாக இருக்குது. அமைதியாக இருக்கிறது நல்லா தான் இருக்குது, பட் ரொம்ப பயமாக இருக்குது பாருங்க. இப்போ நான் போய்க்க ரோட்டில் ஒரு முதலை வந்துருந்தால் வடியாக இருந்திருக்கும். பட் ஒரு முதலையும் காணல. அங்கே போய்கிட்டு இருக்கோம், ரொம்ப டயர்டாக இருக்கு. யாராச்சும் இப்படி வந்து அண்ணாவே சொன்னார், நல்லூரில் இருந்து எவ்வளோ தூரம் வரையா சைக்கிளில் வீடியோ எடுக்கிறதுக்குன்னு சொன்னார். என்ன பண்ணுறது, சும்மா இருக்க ட்ரை பண்ணி பார்க்கலான்னு வந்தேன். நல்லா தான் இருக்குது. அப்படி இப்போ எல்லாம் வீடியோ எடுத்து முடிஞ்சிட்டு அப்புறம் போகும்போது தான் என்ன ஆக போகிறேன்னு தெரியலை. பார்க்கலாம், நல்லா ட்ரை பண்ணி வரேன். மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் கம்மியெல்லாம் இருக்குது எல்லாம் வீடியோ ஷேர் பண்ணி விட்டுட்டு ஸோ எல்லாமே பண்ணுங்கள். பாவம் இல்லை நான். ஸோ ஒரு இடத்துக்கு இறங்கிட்டோம். ஸோ அதில் ஃபுல்லாக இருக்கிறது பறவையான எனக்கு டவுட் ஒன்று இருக்குது. பட் போய் பார்க்கலாம். ஓகே ஸோ உங்களோட கண்ணுக்கு தெரியாது இல்லாங்க பாருங்க, அது பறவை மாதிரி தான் எனக்கு என்ன தெரியுது. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. ஸோ பாருங்கள், அதில் தான் பார்த்தீங்கன்னா நிறைய பறவைகள் இருக்குது. உங்களுக்கு தெரியுதா தெரியல அப்படியே கிளியராக. அதான் கிட்ட போய்கிட்டு இருக்கேன். பட் பார்த்தீங்கன்னா இந்த சேறு கொஞ்சம் விடுது இல்லை எங்களை, தண்ணியும் சேருமா இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் மெதுவாக தான் போக வேண்டியிருக்கு. ஸோ பாருங்கள், ரொம்ப இதாக இருக்குது, புதைக்குதாக்கில். சைக்கிளையும் அதில் வச்சுட்டு வந்துட்டேன். ஸோ பாருங்கள் எவ்வளோ பறவைகள் இருக்குன்னு பாருங்கள். அது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பறவைகள் தான். அது ஒன்று ஜூம் பண்ணி காட்டுறேன், தெரியுதுன்னு பாருங்கள். ஸோ இது அங்கேக்கு அங்கால போக முடியாமல் இருக்குது, ரொம்ப ரொம்ப சேராக இருக்குது இடம். புதைக்குதாக்கலை. பட் இதில் இந்த காட்டு ட்ரை பண்ணுறேன்.
இப்போ இந்த விலையால போட போறியா? நான் சும்மா வீடியோ யூடியூப்பில் ஓடுறது. யூடியூப் சேனல் இருக்குது, அதில் ஓடுறது. போட்டுட்டு எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணணும்? ஸோ பாருங்க, ஐயா மீன் வேலை போட போகிறாரு. ஐயா போட போகிறாரு வேலை. பார்த்தோன்னா இப்போ அவரோட இந்த பாலத்தை கிடச்சி இந்த பாலம் ஒன்று இருக்குது. ஸோ அங்கே வந்திருக்கிறோம். ஸோ பார்த்திங்கன்னா அந்த ஐயா மீன் பிடிக்கிறாரு. ஸோ முன்னிட்டு வலை எல்லாம் ரெடியாக வச்சுருக்காரு. பட் பார்த்திங்கன்னா ரொம்ப பொறுமை அவசியம் இருக்குது. பார்த்திங்கன்னா ரொம்ப பொறுமையாக இருக்கும். பட் ஐயாவோட எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது. பார்த்திங்கன்னா ஏன்னா போடுங்க வலையை போடுங்க அந்த மாதிரி எனக்கு டென்ஷன் ஆகுது. பார்த்திங்கன்னா அதுக்கு மீன் பிடிக்கிறது ரொம்ப பொறுமை ரொம்ப அவசியம். ஸோ இதுக்கு முதல் பார்த்தா மீன் பிடிச்சி அவர் பார்த்திங்கன்னா தண்ணி அந்த ஒரு ரப்பர் இது இருக்குது, அதில் போய் அப்படி பிடிப்பார். இது பார்த்திங்கன்னா விலை போட்டு கொஞ்சம் பொறுமையாக தான் நிதானமாக தான் பிடிக்கணும். பட் அதை விட பார்த்திங்கன்னா ஐயா என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இப்போயே இடத்துக்கு தனியாக என்ன வேணும்னு சொல்கிறாரு. பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏரியா கொஞ்சம் என்ன சொல்கிறது கள்ளங்கள் ஸோ அப்படி இருக்கிற இடம் ஏரியான்னு சொல்கிறாங்க. காசு கேமரா ஃபோன்ஸ் அதெல்லாம் அங்கே கொண்டு வந்தால் ஸோ பிடிங்கிட்டு ஓடுவாங்கன்னு அங்கேயே சொல்கிறாரு. ஸோ என் நல்லதுக்கு தான் சொல்கிறது. பட் எனக்கு புரியுது. பட் என்ன காலத்தில் கொஞ்சம் தூர இடங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். பட் இன்றைக்கு தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். அதுக்கு நிறைய வாட்டி வந்த மாதிரி சொல்கிறேன், தப்பாக நினைக்காங்க. இன்றைக்கி தான் வந்திருக்கேன். ஓகே, மீன் பிடிக்க போகிறாரு, பார்க்கலாம். ஓகே, ஐயா வலை போட்டுட்டு போகிறார் உள்ளது. அப்படியே இல்லை ஸ்கிப் ஆச்சு. ரெண்டு பேரா? நேரம் 1:39. தண்ணிக்க ஒருடி சின்ன மீன். பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ நான் எடுக்க வந்ததுக்கான நோக்கம் பார்த்தீங்கன்னா இது நிறைய பேர்ட்ஸ் இருக்கும், ஸோ நிறைய பறவைகள் இருக்கும். ஸோ அதை தான் கவர் பண்ணலான்னு மெயினாக வந்தது பார்த்தீங்கன்னா. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த நிறைய மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ மீன்லாம் இருக்குது இங்கே நிறைய. அதோட பார்த்தீங்கன்னா அவங்க சொன்னதை வச்சு பார்த்தீங்கன்னா நிறைய முதலையும் இங்கே இருக்குதுன்னு எனக்கு நல்லாவே தெரிய வருது. அதை பார்த்திங்கன்னா மார்னிங் டைம் அதாச்சும் ஈவினிங் டைம் பார்த்திங்கன்னா ரோட்டில் வந்து ஸோ இந்த வெக்க காலத்தில் பார்த்திங்கன்னா அது வந்து ரோட்லேயே படுத்து நிறைய நெத்திர உள்ளதாமண்டி சொல்கிறாங்க எல்லாருமே. பட் பார்த்திங்கன்னா நிறைய மீன் பிடிக்க ஸோ இந்த ஐயாவும் மீன் பிடிச்சிட்டு இருந்தார். அதுக்கு முதல்ல ஒரு ஆள் மீன் பிடிச்சிட்டு இருந்தார். ஸோ எல்லாம் பார்த்துட்டேன். ஸோ இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி முதல்ல பார்க்கலாம். பட் பார்த்திங்கன்னா நாம் ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கோம். ஸோ நல்லூர்லேருந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். ஸோ அந்த ஐயாவே சொன்னார், ஏன் தம்பி இவ்வளோ தூரம் வந்தீங்க, சேஃப் இல்லை, 4-5 பேர் தான் வரணும் அப்படின்னு சொன்னார்.
பட் நம்ம வந்துட்டோம், இப்போ ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ டைம் பார்த்திங்கன்னா 2 மணிக்கிட்ட ஆகிட்டு இருக்குது. பசிக்குது, தண்ணி இல்லை, பக்கத்தில் கடை எதுவுமே இல்லை. ஸோ அதனால் இப்போ நம்ம போத்தான் வேணும். ஸோ வரும்போது நல்ல ஜாலியாக வந்துவிட்டோம். ஓகே, வீடியோ எடுக்கிறோம் ஏதோ மாதிரி வந்துவிட்டோம். இப்போ போகும்போது தான் பார்த்திங்கன்னா ரொம்ப தூரம் மாதிரி இருக்குது. ஸோ போகிறதுக்கு வேறு ரூட்டில் தான் மேப் பார்த்து போகிறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஃபோன் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாம் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி சூப்பரான வீடியோவில் நாளைக்கு முன்னே சொன்னேன். இந்த வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிட்டேன்னா நான் வீட்டை சேஃபாக போயிட்டேன்னா அது ஓகே. பாய்.